Hello friends, welcome to Jobika's Diary. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல துவரம் பருப்புல எப்படி நம்ம பக்கோடா பண்றது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். வாங்க அதுக்கு தேவையான ingredients என்னென்னன்னு பார்த்தறலாம். பெரிய வெங்காயம் 3 வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் நான். புதினா இலை வந்து ஒரு கை அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வெச்சுக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் கொஞ்சமா எடுத்து அது குட்டி குட்டியா கட் பண்ணி எடுத்து வெச்சுக்கோங்க. கொத்தமல்லி இலை வந்து ஒரு கை அளவு எடுத்து வெச்சுக்கோங்க. வரமிளகா வந்து நான் 5 எடுத்துர்க்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமா வேணும் அப்படினா நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டை வந்து ஒரு பட்டை, சோம்பு 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 3 பல் பூண்டு போதும் நமக்கு. கொஞ்சமா பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு. இஞ்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி வந்து எடுத்து வெச்சுக்கோங்க. சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன். இவ்வளவுதான் நம்மளோட ingredients எல்லாம். சோ நம்ம மெயின் ingredient பாத்துறலாம். நான் இன்னைக்கு துவரம் பருப்பு பாத்தீங்கன்னா ஒரு 200 கிராம் எடுத்துர்க்கேன். நல்லா அதை ஊற வச்சு நான் எடுத்து வச்சிருக்கேன். வாஷ் பண்ணி எடுத்துர்க்கேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸில போட்டு அரைக்கணும். வரமிளகா, பூண்டு, நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் உள்ள ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வெச்சுக்கோங்க. நான் salt எல்லாமே இதுக்குள்ளேயே நான் வந்து ஆட் பண்ணிடுறேன். சோ அது நல்லா mix ஆகும் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வீட்ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ரெய்னி சீசன்ல வந்து நம்ம ஈவினிங் டைம்ல இந்த பக்கோடா செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ஹெல்தியும் கூட, ரொம்ப சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான். இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம இப்ப அரைக்க தான் போறோம். ரொம்ப அரைச்சிராதீங்க. மாவாட்ட அரைக்க கூடாது. சோ கொஞ்சம் அந்த தருதருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து அரைச்சு எடுத்து வெச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ நம்ம வெங்காயம், புதினா, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே உள்ள போட்டு ஆட் பண்ண போறோம். ரொம்ப நேரம் இதை மிக்ஸ் பண்ணிட்டே இருக்காதீங்க. தண்ணி விடுற மாதிரி ஆயிடும். சோ அதனால நம்ம கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணா மட்டும் போதும். இந்த துவரம் பருப்புல செய்யற பக்கோடா வந்து ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். அதே மாதிரி ஈஸியா நம்ம வந்து செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொத்தமல்லி புதினா அதிகமா போடுற வரையும் அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பரா இருக்கும். அதனால கொஞ்சம் அதிகமாவே போட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு வடச்சட்டியில வந்து ஆயில் எடுத்து வச்சுக்கிறேன். காஞ்சதுக்கு அப்புறம் நான் இன்னைக்கு குட்டி குட்டியா தான் போடுறேன் பக்கோடா சைஸ்க்கு. ஒரு கோல்டன் பிரவுன் கலர்ல வர வரைக்கும் இத வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. இது குட்டியா போட்டு சாப்பிட்டாதான் ரொம்ப சூப்பரா இருக்கும். கிறிஸ்பியாவும் நல்லா இருக்கும். அவ்வளவுதான். நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து கோல்டன் பிரவுன் கலர் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வெளிய எடுத்துறலாம். நான் இந்த மாதிரி ஒரு 2 செட் வந்து பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய் காஞ்சப்போ போட்டிங்கன்னா கொஞ்சம் பிரியற மாதிரி தான் இருக்கும். பட் அதுக்கு அப்புறமா பிரியாது. உங்களுக்கு நல்லா வந்து செட்டில்டா அந்த ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளவுதான். நம்மளோட சூப்பரான துவரம் பருப்புல வந்து பக்கோடா எப்படி பண்றதுன்னு பார்த்தாச்சு. கண்டிப்பா இதை மறக்காம வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பண்ணிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சேனலுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for watching Jobika's Diary.